ஸ்தோத்திரம் அப்பாவை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல தகப்பவன் என்று துதிக்கிறோம். நடுஸ்தோத்திரம் சுவாமி மட்டுமா எங்களை நீர் வழிநடத்தும் கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பிற்காக ஸ்தோத்திரம், இறக்கத்திற்காக ஸ்தோத்திரம், கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை சுவாமி வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா நீர் எங்களுக்கு பாராட்டின தயவிற்காக, கிருபைக்காக, இரக்கத்திற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே முன்னும் பின்னும் வளர்ந்திடவும் சாயாதபடிக்கு கர்த்தனீர் அப்பா வேல் எடுத்து பாதுகாத்துக் கொண்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் சமூகம் முன்பதாக செல்லும் நான் உனக்கு இலைப்பாறுதல் என்ற வார்த்தையின்படி அப்பா உமது சமூகங்கள் முன் சென்று அப்பா இலைப்பாறுதலை கொடுத்து எல்லா தெங்குக்கும் விலைக்கு பாதுகாத்து கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் பூமி உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் தம்முடைய ஒரே பரணகுமாரனை விசுவாசிகள் எவனும் அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவரே ஏசப்பா நீர் அப்பா ஆண்டவரே தேவனே நீர் ஏசப்பா எங்களுக்கு ஒருத்தருக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா உமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அப்பா எங்களுக்காக ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்தீரப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அப்பா நல்லவர்களுக்காக ஒரு மறிக்கலாம் சுவாமி, சிநேகிதற்காக ஒரு மறிக்கலாம். ஆனால் நாங்கள் பாவிகளா இருக்கையில் எங்கள் பாவங்களை நிற்கும் கிருபாதர வழியாக அப்பா உமது குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு எங்களுக்காக ஒப்புக் கொடுத்தீரேயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தகப்பனே நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நம்மில் வைத்த அன்பினால் தேவன் நம்மில் வைத்த அன்பினாலே நமது பாவங்களை நிற்கும் கிருபாதார வழியாக அப்பா ஆண்டவரே சுவாமி நீர் அவரை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தீரே ஐயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அப்பா உமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ஒப்பு கொடுத்து தகப்பனே ஆண்டவரே நீர் எங்கள் மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணீரப்பா. உம் அன்பு பெரியது, உமது கிருபை இரக்கம் பெரியது, உமது தயவு பெரியது ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா ஆண்டவரே பறிப்பதற்காகவே நீர் எங்களுக்கு பிறந்தீரப்பா இந்த பூமியில். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே அப்பா பாடுகளை அனுபவித்திரு, துன்பங்களை அனுபவித்திரு, துக்கங்களை அனுபவித்திரு ஐயா எங்களுக்காக சுவாமி. எங்கள் பாவங்களை நீக்கும்படிக்கு நாங்கள் அப்பா மறுபடியும் பிறக்கும்படிக்கு உமக்காக ஆண்டவரை வாழும்படிக்கு உம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு அப்பா நீர் எங்களுக்காக பாவமறியாத நீர் பாவ பலியானீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பாவிகளாக எங்களுக்காக நீர் பாவமானீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பாவத்தை பாராத சுத்த கண்ணர் நீரப்பா. பாவத்திலே பிறந்த எங்களை அப்பா மன்னிக்கும்படி எங்கள் பாவங்களுக்கு நீக்கும் கிருபாதார வழியாக ஐயா நீர் வந்தீர். உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே மறிப்பதற்காகவே பிறந்த கர்த்தர் நீர் அல்லவா. உம் அன்பு பெரியதையா. ஆண்டவரே புஸ்தக சுருளி இதோ என்னை குறித்து புஸ்தக சுருள் எழுதியிருக்கிறது நான் வருகிறேன் என்று சொல்லி ஐயா பிதாவின் சித்த நிறைவேற்றி இந்த பூமியில் அப்பா நீர் மனுப்புத்திரனாய் அவதரித்தீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே அப்பா எளிமையான ஏழ்மையான கோலம் எடுத்தீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களை போல மனிதர்களை போல அப்பா நீர் எல்லா பாடுகளையும் பட்டீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை போல நீரும் அப்பா மாம்சத்தின் ரத்தத்தின் உடையவராய் இருந்து அப்பா ஆண்டவரே பிதாவிற்கு கீழ்ப்படிந்து தகப்பனே அப்பா நீர் எல்லா உபத்திரங்களையும் ஐயா எங்களுக்காக பட்டிரப்பா. எல்லா துன்பங்களையும் துக்கங்களையும் அப்பா நீர் ஏற்றுக்கொண்டீரப்பா. எங்கள் அநியாயங்கள் பாவங்கள் அக்கிரமங்களையும் ஐயா நீர் சுமந்து கொண்டீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் தேவன் உண்டாக்கும் போது அவரின் அருகில் செல்ல பிள்ளையா இருந்த நீர் அப்பா எங்களுக்காக ஆண்டவரே சுவாமி இந்த பூமியில் ஐயா அவதரித்தீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே உமது உன்னத மகிமையை விட்டு ஐயா இந்த பூமியில் அப்பா பாவிகளாக எங்களுக்காக ஒரு சாதாரண மனிதனை போல் வந்து வாழ்ந்தீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். யூதர்கள் எவ்வளவுமே நெருக்கிய போதும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே நீர் எவ்வளவு அப்பா உங்களை அவமானப்படுத்திய போதும் ராஜா உங்களை அப்பா எவ்வளவு கஷ்டப்படுத்திய போதும் துன்பகத்திலே துக்கங்களை எல்லாம் அப்பா எங்களுக்காக சகித்தீர் ஐயா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சிலுவையிலும் அப்பா வாய் திறவாத அட்டை போல ஆண்டவரே சுவாமி நீர் அமைதியா இருந்தீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே கெட்சமை பூங்கானில் ஆண்டவரே சுவாமி உமது ரத்தத்தின் பெருந்துளிகள் வேர்வையாய் விழும்படிக்கு அத்தனை வியாகுலப்பட்டிரப்பா. எங்கள் வியாகுல நீங்கும்படிக்கு எங்கள் துன்பங்கள் துக்கங்களால் நீங்குபடும்படிக்கு ஐயா நீர் வியாகுலப்பட்டிரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே கல்வாரி சிலுவையில் ஆண்டவரே நீர் எங்கள் எல்லா பாவங்களும் சுமந்து திருத்தி விட்டீரப்பா. எங்கள் எல்லா சாபங்களும் சுமந்து திருத்தி விட்டீரப்பா. ஆண்டவரே எங்களுக்கு வர வேண்டிய ஆக்கினை நீர் ஏற்றுக்கொண்டீரப்பா. ஆண்டவரே இந்த உலகத்தாருடைய ஒவ்வொரு
ஒவ்வொருவருடைய பாவங்களையும் ஐயா நீர் சுமந்து கொண்டிருப்பா. உமது அன்பிற்காக, தியாகத்திற்காக, இரக்கத்திற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நல்ல தகப்பனே உமக்கு நன்றி. தேவாதி தேவனே உமக்கு நன்றி. இயேசு சுவாமி உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. தகப்பனே எங்களுக்காக மரித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஆண்டவரே 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் தந்தலில் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய இறைப்பிறந்த குமாரன் எங்களுக்கு கொடுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஐயா நீர் வாழ்க, நாம வாழ்க, நீர் மகிமைப்படுவீராக, நீர் பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் ஆளுகை செய்வீராக, நீர் சிறந்திருப்பாக, நீர் உயர்ந்திருப்பாக, நம்ம மகிமைப்படுவதாக, ஐயா நம்ம பரிசுத்தப்படுவதாக, நீர் ஆட்கொள்வீராக. எங்களை தாழ்த்தி கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.